வணக்கம், நான் சீதா ராஜகோபாலன் பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு என்ன வீடியோ போட போகிறேன்னா, இங்கே பாருங்கள், இந்த என் மிஷின் க்ளீன் பண்ணுறது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எவ்வளோ அழுக்காக இருக்குது தெரியுதா? அங்கே பாருங்கள் ஆயிலெலாம் பாருங்கள். இப்போ இதெல்லாம் எப்படி மாற்றிட்டு எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஆயில் மாற்றுறதுன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அடியிலலாம் எவ்வளோ தெரியுதா? இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ போடணுன்றதுக்காகவே நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாம் க்ளீன் பண்ணுவார். இங்கே பாருங்கள், இந்த ஆயிலை வந்து நம்ம திறக்கிறது கீழே இருக்குது. இதோ இதில் தான் நம்ம திறக்க போகிறோம். திறந்துட்டு இந்த ஆயிலை எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதை தான் இப்போ கழட்ட போகிறாங்க. யூஸ் பண்ணுங்க. பாருங்க, ஆயில் ஊற்றுது பாருங்க. அதுலேருந்து நான் ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு பிடிச்சிட்டேன். ட்ரைன் ஆகுது பாருங்க, தூசிலாம் அதில் வருது பாருங்க. அந்த கிண்ணத்தை நான் அப்படியே வச்சிடுறேன் கீழே. அந்த ஸ்க்ரூ எடுத்துட்டாங்க பாருங்க. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் எங்கள் வீட்டில் எப்படி க்ளீன் பண்ணுறாருன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் கூட தான் ஆகலை, அழகாக க்ளீனாக தொடச்சாச்சு இந்த துணியை வச்சு. அதுக்கப்புறம் ஆயில் ஃபுல் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த ஸ்க்ரூவை போட்டுடலாம். நல்லா நீட்டாக தொடச்சிட்டாங்க ஃபுல்லாக. அந்த ஸ்க்ரூவை போடுறாங்க, அப்போ தான் நம்ம ஆயிலை ஊற்றலாம் அதில். பாருங்க, இந்த நம்ம அதுலேருந்து எடுத்தோம்ல, மிஷின்லேருந்து எடுத்தோம்ல, அந்த ஆயிலையே ஊற்றுறாங்க. ஒரு பழைய டீ வடிகட்டி இருக்குல்ல, அதில் தான் ஊற்றுறாங்க அதை. இவ்வளோ தூசி பார்த்தீங்களா அந்த ஆயிலில்? அதுக்காக தான் நம்ம வடிகட்டுறோம். இந்த பாருங்க, இதுதான் மிஷின் ஆயில். உங்களுக்கு என்ன கம்பெனி கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் ஊற்றிக்குங்க. பாருங்க, அதில் வந்து அந்த ஐ லோ 2 இது கொடுத்துருக்காங்க. இதை பாருங்களா, காமிக்கிறோம் பாருங்க, தெரியுதா? அந்த ஐ வரைக்கும் நம்மளுக்கு இருக்கணும் ஆயில். ஊற்றுங்க, இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றுங்க. போதும். கொடை தட்டுறது இது தட்டி காமிக்கிறேன் பாருங்க, தூக்குது. இது மாதிரி ஒரு உங்களுக்கு எவ்வளோ தூசி ஆகுதோ அதை பொறுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப
ஆயில் அடிக்கிறது தெரியுதா? இங்கே மேலே மிஷின் மேலே ஒரு இது கொடுத்துருக்காங்கல்ல, தெரியுது பாருங்க. ஆயில் திக்காயிடுச்சுனாலும் இது அவ்வளோவா நம்மளுக்கு அடிக்காது. நானே நூல் போட்டு தச்சு காமிக்கிறேன். வேறு துணி வச்சுட்டு கொல்லின்னு வச்சுட்டு அடிச்சிருங்க. அது எப்படியும் அது லைட்டாக தூசி விழுந்து விழுந்து அந்த கலர் மாறும். நம்ம அப்பப்போ கொல்லின்னு வச்சு தொடச்சிட்டோன்னா அந்த மாதிரி எதுவும் ஆகாது. மிஷினை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கிட்டு கொல்லினை வச்சு தொடைங்க. இங்கெல்லாம் எவ்வளோ அழுக்காக இருந்தது, தூசி எல்லாம், துணி பிசுறு எவ்வளோ பிசுறு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நம்ம பண்ணிட்டோம் பாருங்க. பாருங்க வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.